Hello friends, welcome back to my space. இன்றைக்கி நாங்கள் கூட ஷேர் பண்ண போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு வெரைட்டியான ஒரு சிக்கன் ரெசிபிங்க. ரொம்ப சிம்பிள் ஆனால் சீக்கிரமாக பண்ணலாம். டேஸ்டியான அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது பேர் பார்த்திங்கன்னா டர்க்கிஷ் சிக்கன். ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். இதை வச்சுட்டு நம்ம சூப்பரான ஒரு டிஷ் தயார் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட டர்க்கிஷ் சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த சிக்கன் பண்ணுறதுக்கு வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் தான் பர்ஃபெக்டான ஒன்று. அப்போ தான் அது பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறது வந்துட்டு வித் போனோடு இருக்கிற சிக்கன் தான் நான் காமிக்கிறேன். ஆனால் போன்லெஸ் தான் பர்ஃபெக்ட் சாய்ஸ். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. இங்கே நான் ஒரு 1/2 kgக்கும் கொஞ்சம் கம்மியான சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு தயிர் வேணும். ரொம்ப புளிப்பாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியான தயிர் வேணும். அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெச்சப் வேணும். கெச்சப் இல்லைன்னா நார்மல் சாஸ், டொமேட்டோ சாஸ் இருந்தாலும் ஓகே தான். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். ஸோ தயிர் 3 டேபிள் ஸ்பூன் அளவு, கெச்சப் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இது 2 சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது வந்துட்டு வினிகர் சேர்த்துக்கணும். வினிகர் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் தான் பெஸ்ட்டு. அது இல்லைன்னா நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஸோ ஆயில் வந்து ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சில்லி பவுடர் தேவையான அளவு, அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஓகே, இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கெச்சப், தயிர், வினிகர், ஆயில் சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கணும். அது 1 டீஸ்பூன் அளவு போதும் பெப்பர். ஏன்னா நம்ம சில்லி பவுடர் அதிகமாகவே சேர்த்துருக்கோம். ஸோ 1 டீஸ்பூன் அளவு போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும் நம்ம. அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா cumin பவுடர், சீரகத்தூள், அது 1 டீஸ்பூன் அளவு போதும். இதோட அளவு ஐட்டம்ஸ், இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அப்புறம் நமக்கு தேவை சின்னமன் பவுடர். இது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதுக்கு பதில் கரம் மசாலா எடுத்துக்கலாம். அது வந்து 1 டீஸ்பூன் அளவு, 1 to ஒரு 1/2 to 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட மெயின் பார்த்திங்கன்னா ஒரிகானோ வேணும். ஒரிகானோ இருந்துச்சுன்னா தான் அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ ஒரிகானோ வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட உங்கள்கிட்ட சிக்கன் க்யூப்ஸ் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா நம்ம சால்ட் சேர்த்துக்கணும். ஏன்னா சிக்கன் க்யூப் இருந்துச்சுன்னா ஆல்ரெடி அதுலேயும் சால்ட் இருக்கும். நம்ம வந்து சாஸ் அது இதனால் சேர்த்துருக்கோம்ல. ஸோ சால்ட்டு தேவையில்லை. நான் சிக்கன் க்யூப் யூஸ் பண்ணல, அதனால் நான் வந்து சால்ட் சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சிக்கன் வந்துட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஒரு 1 hour ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். 1 hour பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சா அது இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸு. நிறைய பேர் நினச்சிருக்காங்க சிக்கன் கூட தயிர் சேர்த்துனா அன்ஹெல்த்தின்னு. ஆனால் அவ்வளோ கிடையாது. நம்ம சிக்கன் கூட தயிர் வந்துட்டு நார்மலாக நார்த் சைட்லேயும் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வெஸ்டர்ன் சைட்லையும் பார்த்திங்கன்னா நிறைய அவங்க வந்துட்டு இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் அதிகமாக பண்ணுவாங்க. நம்ம ஃபிஷ்ஷும் தயிரும் எடுக்கிறதா ஃபிஷ்ஷும் தயிரும் எடுக்கிறதா நம்ம ஆயுர்வேதிக் பிரகாரம் கொஞ்சம் அவங்க அதுக்கு ரீசன் சொல்கிறாங்க. ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி தயிர் சாப்பிடும்போது பாலும் தயிரும் ஒரே டைமில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சிக்கன் கூட தயிர் எடுத்துக்கலாம். நம்ம எப்பாவது தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணுவோம். ஸோ தாராளமாக எடுத்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு இதை ஒரு 1 hour வந்து நம்ம கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் 1 hour அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்து, ரொம்ப அதிகம் ஆயில் வேண்டாம், கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் அப்படியே ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் முடிஞ்சோன்னா எல்லா சிக்கனையும் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் திருப்பி போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்லோவில் ஒரு 3 to 4 அந்த சிக்கன் எல்லாம் ட்ரை அவுட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வேக வச்சுக்கலாம்.
இந்த டைமில் நம்ம இதுக்கு வந்துட்டு ஒயிட் சாஸ் ரெடி பண்ணணும். ஒயிட் சாஸ் பண்ணுறது ஈஸி, அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வந்துட்டு ஒரு பேனை சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதாவும் எடுத்துக்கலாம். ஸோ பட்டரை வந்துட்டு கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மைதா 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து அதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா காய்ச்சின பால் வந்துட்டு ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் இந்த பட்டரும் அதுக்கப்புறம் மைதாவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கட்டையாக இருக்குல்ல அதெல்லாம் உடையிற மாதிரி ஃபுல் அந்த பாலும் பட்டரும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதாவும் எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு பேஸ்ட்டு அந்த மாதிரி டைப் பேஸ்ட்டு மாதிரி வர மாதிரி பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த 1 கப் அளவு பாலையும் நம்ம எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒயிட் சாஸ் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஜாதி பத்திரி அந்த மாதிரி சொல்லுவேன், ஒரு ஃப்ளவர் டைப் ஒன்று இருக்குல்ல ஸ்பைசஸில், அதில் சின்ன பீஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். தேவை இருந்தால் மட்டும் ஆப்ஷனல் தான். அதுக்காக நம்ம ஸ்பைஸ்க்காக நம்ம என்ன சொல்கிறது கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. நான் இது ஒரு சின்ன ஒரு ஸ்பைஸுக்காக சேர்த்துருக்கேன். இந்த ஃப்ளவர் மாதிரி இருக்குல்ல அதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துகிட்டு நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கட்டியான ஒரு பருவம் வரும்ல அந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கே தெரியல அந்த நம்ம ஸ்பூனில் எடுத்து இப்படி வைக்கும்போது ஜஸ்ட் அது ட்ராப் மட்டும்தான் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு நம்மளோட சாஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைமில் நம்மளோட சாஸ் வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சிக்கன் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதே நம்ம போன்லெஸ்னால் கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும். இது போன் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தண்ணி ஃபுல் ட்ரை அவுட் ஆகணும். அதுக்கு மேலே நம்ம இந்த ஒயிட் சாஸ் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஒயிட் சாஸ் சேர்த்துட்டு இந்த சிக்கன் வேகிறது ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே தான். 10 மினிட்ஸ் கூட தேவையில்லை, சீக்கிரமாக ஆயிரும். மேலே வந்து நீங்கள் ஒயிட் சாஸ் அந்த மாதிரி இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சீஸ் இருக்குல்ல, உங்கள்கிட்ட இருக்கிற சீஸ் மெயினாக வேணும், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். உங்கள் டேஸ்ட்டு எப்படியோ சீஸ் அதிகமாக இருந்தால் ஓகே, இந்த அளவுக்கு போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஸோ வந்துட்டு உங்களுக்கு சீஸ் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை அடைச்சி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மல்லி இலை இருக்குல்ல அதை கொஞ்சம் அழகாக இருக்கிறதுக்காக மல்லி இலை தூவிக்கலாம். உங்கள்கிட்ட எல்லோ கேப்சிகம் இல்லைன்னா க்ரீன் கேப்சிகம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் ரவுண்டாக கட் பண்ணி இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். என்கிட்ட அது இல்லை, நான் சேர்க்கல. ஸோ இதை சேர்த்து டோட்டலாக ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து குக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட டர்க்கிஷ் சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கெஸ்ட் எல்லாம் டின்னருக்கு வராங்க, நீங்கள் ஈவினிங்கே இது ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா சீஸ் மட்டும் நீங்கள் வந்துட்டு மேலே போடாமல் பாக்கியெல்லாம் அதே மாதிரி பண்ணி சர்வ் பண்ணுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் சீஸ் போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட யம்மியான டர்க்கிஷ் சிக்கன் ரெடி. ஸோ சிக்கன் பார்க்குறதுக்கு டர்க்கிஷ் சிக்கன் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சீஸி எல்லாம் வந்து ஒயிட் சாஸில் சீஸி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வெரைட்டி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டர்க்கிஷ் சிக்கன் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.